பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேச்சுரல் ஹென்னா வந்து ரெடி பண்ண போகிறோம். இது வந்து எப்படி வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 டேஸாக வந்து நான் வந்து காய வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலான இது வந்து எங்கள் ஊர் சைடு வந்து பார்த்தீங்கன்னா கோரின்டாக்கு அழகானலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹென்னா நேச்சுரல் லீவ்ஸான ஹென்னா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அண்ட் தென் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட ஹேர் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ஆகிறதுக்கும் சரி, அண்ட் தென் நம்மளுக்கு இருக்கிற பொடுகு ஸோ அப்படியே பட்டந்து போகிறதுக்கும் யூஸ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து தலையில் வந்து பார்த்தீங்கன்னா டேண்ட்ரஃப் அதிகமாக இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும், அதுவும் வந்து இது வந்து ரெடியூஸ் பண்ணும் கரி லீவ்ஸு. அண்ட் தென் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஸோ இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸ் வந்து எடுத்துருக்கோம். ஹைபிஸ்கஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்கேஸ் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைபிஸ்கஸ் வந்து கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லீவ்ஸ் வந்து போடலாம். பட் நான் வந்து போடல. என்னத்துக்குன்னா எனக்கு வந்து அது வந்து போட்டோம்னா ஒரு மாதிரி குழான்னு இருக்கும். அது வந்து நம்ம வந்து செப்பரேட்டாகவும் போட்டுக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அது மட்டும் போடலாம், ஸ்கிப் பண்ணிவிட்டேன். அது பதில் தான் இன்ஸ்டெட் ஆஃப் தட் இது வந்து இன்னும் இது ஃப்ளவர்ஸு, ஸோ அதுக்காக ஃப்ளவர்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் தென் நான் வந்து இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கரி லீவ்ஸ் வந்து ஆட் பண்ணேன். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிற இன்க்ரீடியண்ட்டு.